Hi friends, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல நம்ம எல்லாருடைய ஃபேவரட் ஃபுட்டான சிக்கன் தம் பிரியாணி எப்படி செய்யறது அப்படின்னு தான் பார்க்க போறோம். எந்த ஒரு பிரியாணியா எடுத்துக்கிட்டாலும் அதுல மூணு விஷயங்கள் ரொம்ப முக்கியம். ஒன்று அதோடைய டெக்ஸ்சர், இன்னொன்று அதோடைய ஃப்ளேவர், அதுக்கப்புறம் அதோடைய டேஸ்ட். இந்த மூணுமே சேர்ந்து ஒரு பிரியாணி எப்படி செய்யறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எங்க வீட்டு பிரியாணி சீக்ரெட் உடைய டிப்ஸ் இதுல நிறைய கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி நான் 1 கிலோ பாஸ்மதி ரைஸ்க்கு 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இந்த குவான்டிட்டி பார்த்திங்கன்னா ஒரு 6லேருந்து 7 பேர் வரைக்கும் தாராளமாக சாப்பிடக்கூடிய அளவு. ஸோ இதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாம். பாஸ்மதி ரைஸ் 1 கிலோ, சிக்கன் 1 கிலோ, வெங்காயம் 1/2 கிலோ, தக்காளி 300 கிராம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 150 கிராம், புதினா அரைக்கட்டு, கொத்தமல்லி அரைக்கட்டு. தாளிக்கிறதுக்காக ஏலக்காய் 4, பட்டை 4, லவங்கம் ஒரு 10, மஞ்சத்தூள் 1/2 டேபிள் ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் 3 டேபிள் ஸ்பூன், எண்ணெய் 200 ml, லெமன் 1, பச்சை மிளகாய் 6 காரத்துக்கு ஏற்ற மாதிரி, தயிர் 1 கப், ஃபுட் கலர் 1/4 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி 3 விஷயங்கள் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். முதல் அரிசியை ஒரு 20லேருந்து 30 நிமிஷம் வரைக்கும் ஊற வைக்கணும். நீங்கள் அரிசி ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி அரிசி ஒரு பாத்திரத்தில் அளந்து எடுத்துக்கோங்க. எதனால் அளக்குறோம் அப்படின்னா அதே அளவுக்கு நம்ம தண்ணியுடைய அளவு தெரியறதுக்காக தான் அரிசியை முதல்ல அளந்து எடுத்துக்கணும். நீங்கள் எந்த பாத்திரத்தில் அரிசி அளக்குறீங்களோ அதுலேருந்து 2 மடங்கு நம்ம பிரியாணிக்கு தண்ணி யூஸ் பண்ண போகிறோம். அரிசி ஊற வைக்கும் போதே 2லேருந்து 3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊற வைங்க. அப்படி இல்லை ஊறின பிறகு வாஷ் பண்ணிங்க அப்படின்னா அரிசி முழுசாக இல்லாமல் அப்படியே உடஞ்சி போயிடும். ரெண்டாவது ஒரு ஃப்ரெஷ் மசாலா ஒன்று ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு தாளிக்கிறதுக்காக எடுத்து வச்ச பட்டை, லவங்கம், ஏலக்காய் இல்லாமல் இதுக்கு தனியாக ஒரு 4 பட்டை, 10லேருந்து 12 லவங்கம், ஒரு 5 ஏலக்காய். இதை ஒரு கடாயில் போட்டு வறுத்துட்டு நல்லா ஒரு ஃப்ளேவர் வந்த பிறகு அதை ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றி கிரைண்ட் பண்ணி ஒரு பவுடராக எடுத்துக்க போகிறோம். மூணாவது விஷயம், அரிசி அளந்து எடுத்தோம் இல்லையா பாத்திரம், அதுலேருந்து 2 மடங்கு தண்ணியை அளந்து வேற ஒரு பாத்திரத்தில் ஒரு பக்கத்து ஸ்டவ்லேயே ஒரு சிம்மில் வச்சு பாயில் பண்ணி விட்டுருங்க. அது பாட்டுக்கு பாயில் ஆகிட்டே இருக்கட்டும். எதுக்காக இந்த ஹாட் வாட்டர் நம்ம யூஸ் பண்ண போகிறோம்னா சிக்கன் சீக்கிரமாக வேகிறதுக்காகவும் சாஃப்ட்னஸ் கொடுக்கறதுக்காகவும் ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணுறோம். இப்போ பிரியாணி ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் 200 ml அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ரைஸ் அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும் அப்படின்னு. ஆயில் அதிகமாக சாப்பிட மாட்டேன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அது கூடவே ஃபஸ்ட்டு எடுத்து வச்ச லவங்கம், பட்டை, ஏலக்காய் அது கூட அதில் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா தாளித்து விட்டுட்டு இது கூட நம்ம எடுத்து வச்ச ஆனியனை இந்த மாதிரி நீளத்தில் கட் பண்ணி வச்சுட்டு அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா ஆனியன் எந்த அளவுக்கு ப்ரௌன் ஆகுதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் கொடுக்கும். இதில் ஆனியன் வதங்கிறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஸோ சீக்கிரமாக ஆகணுன்றதுக்காக நம்ம ப்ரௌன் ஆகிறதுக்கு முன்னாடியே இதில் மசாலா ஆட் பண்ணோன்னா அதோடைய டேஸ்ட்டு கிடைக்காது. ஸோ அது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஆனியன் நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் ஆகணும். இதுக்கு மேலேயும் ப்ரௌன் ஆனாலும் நல்லாயிருக்கும். பட் இது கூடவே நம்ம கிரைண்ட் பண்ணி வச்ச அந்த ஃப்ரெஷ் மசாலா இருக்குல்லையா அதை ஆட் பண்ணி வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூட எடுத்து வச்ச பச்சை மிளகாய், தக்காளி, புதினா, கொத்தமல்லி இதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். மசாலா சீக்கிரம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக இது கூட தேவையான உப்பு சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட 3 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சிலருக்கு பிரியாணி மசாலா ஆட் பண்ணி பழக்கம் இருக்குது அப்படின்றவங்க 2 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூளும் 2 டேபிள் ஸ்பூன் பிரியாணி மசாலாவும் எடுத்துக்கோங்க. நான் இதில் பிரியாணி மசாலா ஆட் பண்ணாததால் 3 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். கூடவே மஞ்சள் தூளும் ஆட் பண்ணிக்கலாம்.
எல்லா மசாலாவும் சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க 1 கப் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எடுத்து வச்சுருக்க லெமன் ஜூஸையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். எந்த அளவுக்கு மசாலா வதங்குதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். மசாலாலேருந்து எண்ணெய் நல்லா திரிஞ்சு வந்த பிறகு இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் வந்து இந்த அளவுக்கு பெரிய பீஸாக ஸ்கின் அவுட் பண்ணாமல் எடுத்திருக்கேன். எதுக்காக ஸ்கின் அவுட் பண்ணாமல் போடுறோம் அப்படின்னா, ரைஸ்லேருந்து எடுக்கும்போதோ மிக்ஸ் பண்ணும்போதோ சிக்கன் உடையாமல் வர்றதுக்காக ஸ்கின் அவுட் பண்ணாமல் எடுத்துக்கலாம். சிக்கன் போட்ட பிறகு நல்லா அடியிலேருந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. சிக்கனோட நல்லா மசாலா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டு இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு 5 நிமிஷத்துக்கு விட்டுருங்க. நடுவில் மட்டும் 2 தடவை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி அடியிலேருந்து மசாலா அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. சிக்கனும் நல்லா மசாலாவோடு சேர்ந்து இந்த மாதிரி வெந்துடுச்சு. மறுபடியும் ஒரு தடவை அடியிலேருந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அளந்து வச்ச தண்ணி சூடாயிருச்சு. இதில் அளந்து வச்ச தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி சிக்கனில் தண்ணி விட்டுருக்கா அப்படின்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. அப்படி தண்ணி விட்டு இருந்துச்சுன்னா நம்ம அளந்து வச்சிருக்க தண்ணி அளவுலேருந்து கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கலாம். இது கூட அளந்து வச்சிருக்க தண்ணியை ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்ட பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ரெண்டு நிமிஷம் கழித்து தண்ணி நல்லா இந்த மாதிரி கொதி வந்திருக்கும். இப்போது இது கூட நம்ம ஊற வச்சிருக்க அரிசியும் ஆட் பண்ணிக்கலாம். அரிசி ஆட் பண்ணிவிட்டு ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலாவும் அரிசி சிக்கன் எல்லாமே மிக்ஸ் ஆகிறதுக்காக ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ரைஸ் வந்து இந்த அளவுக்கு வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நெய்யை ஆட் பண்ணி இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 15 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி மேலே ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சோ இல்லை ஒரு வெயிட் வச்சோ நம்ம வந்து தம் விட போகிறோம். நம்ம பிரியாணி தம் ஆகிட்டே இருக்கிறதுக்குள்ளே என்னோட குக்கு குறிப்பு என்னன்னு பார்த்துடலாம் வாங்க. என்னோட குறிப்பில் நான் அவேர்னஸ் டிப்ஸ் தான் சொல்ல போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எல்லார் வீட்லேயுமே கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ் தான் யூஸ் பண்ணுறோம். இந்த கிளாஸ் ஸ்டவ் யூஸ் பண்ணாதவங்க ஓகே, பட் யூஸ் பண்ணுறவங்க கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள். எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, எங்கள் வீட்டிலே நடந்த ஒரு இன்சிடெண்ட் இது. அந்த ஸ்டவ் மேலே இருக்கிறது கிளாஸ் அப்படின்றதால ரொம்ப நேரம் சூடாகிற மாதிரி அந்த ஸ்டவ்வை வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஒரு கண்டினியூவாக ஒரு 1 hour 2 hours அந்த மாதிரி குக் பண்ணாதீங்க. கொஞ்சம் நேரம் டைம் விட்டுட்டு கொஞ்சம் அந்த ஸ்டவ் வந்து சில் ஆன பிறகு யூஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அது கண்ணாடி அப்படின்றதால ஹீட்டு தாங்காமல் அந்த கிளாஸ் வந்து பிளாஸ்ட் ஆகிடும். அதே மாதிரி அந்த ஸ்டவ் மேலே ஓவர் வெயிட் வச்சும் யூஸ் பண்ணாதீங்க. ஆல்ரெடி கேஸ் ஸ்டவ் வாங்கிட்டு இருந்தீங்கன்னா ஓகே, பட் இனிமேல் வாங்க போகிறவங்க கொஞ்சம் யோசிச்சு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அந்த மாதிரியே வாங்குங்க. இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன், அதனால் இது உங்ககிட்ட சொல்கிறேன். தேங்க்யூ. 15 நிமிஷம் தம்முக்கு பிறகு நம்ம பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கலர் வந்து தண்ணியில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம் கலருக்காக. அவ்வளோதாங்க, நம்ம சிக்கன் தம் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த பிரியாணி செய்ய ஒரு 30லேருந்து 40 மினிட்ஸ் தான் டைம் எடுத்துக்கும். எப்படி செஞ்சாலும் பிரியாணி டேஸ்ட் வரல அப்படின்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.